டங்ஸ்டனை நோண்டி எடுத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இங்க நிறைய உயிரினங்களும் இருக்கு. இங்க 275 வகையான பேர்ட்ஸ் இருக்கு. அப்புறம் 48 இனங்கள் பட்டர்ஃபிளைஸ் இருக்கு. அப்புறம் 72 குளங்கள் இருக்கு. அப்புறம் 200 நேச்சுரல் ஃபவுண்டைன்ஸ் இருக்கு. இப்போலாம் இந்த உலகத்துல சும்மாவே நிறைய விஷயங்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்க இதெல்லாம் தோண்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த உயிரினங்கள்லாம் எங்க போறது, நாங்கெல்லாம் எங்க போவோம், தமிழ் வரலாறுலாம் எங்க போவோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. இது எல்லாமே அந்த மதுரையில இருக்க மேலூர்ல தான் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்போ டங்ஸ்டன்னா என்ன, இந்த டங்ஸ்டன் எதுக்கு எடுக்கிறாங்க, இந்த மெட்டல் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பல்புக்குள்ள இருக்க ஃபிலமெண்ட் பாத்தீங்க அப்படின்னா டங்ஸ்டன்ல தான் இருக்கும்.